வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல் நம்ம என்ன பார்க்க போறோம்னா குக்கிங் பார்க்க போறோம். குக்கிங்கில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேரளாலே ரொம்ப ஃபேமஸான டிஷ் சுல்லு தான் பார்க்க போறோம். இந்த சுல்லை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சாப்பிடலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இதை செய்யறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்ப்போம். 1 கப் ஆஃப் மைதா. இந்த கப்போட அளவுக்கு 150 கிராம். அதே அளவுக்கு தான் நான் கோகோனட், கிரேட்டட் கோகோனட்டும் சுகரும் எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக சால்ட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக. என்னடா அது சால்ட் இந்த கலரில் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இது இந்து உப்பு. ரெகுலராக நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுவோம், அதனால தான். சரி வாங்க, இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ நான் ஒரு பவுலும் ஒரு விஸ்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது உங்கள்கிட்ட நான் காமிச்சிருந்த 1 கப் ஆஃப் மைதாவை அதில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தோசை மாவு எப்படி இருக்குமோ அதை விட கொஞ்சம் லைட்டரான கன்சிஸ்டன்சியில் வர வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை விட கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா நான் கலக்கிட்டேன். பட் எனக்கு இங்கே பாருங்க நிறைய கிளம்ஸ் இருக்குது. இந்த கட்டி கட்டியாக நிற்கிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிற்காம எல்லாமே ஃபுல்லாக கரைஞ்சி லிக்விட் மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். அது வரைக்கும் நம்ம அதை கிளறிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப திக்காக இருக்குது. தோசை மாவை விட இது கொஞ்சம் திக்காக இருக்குல்ல, அதனால இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். இங்கே பாருங்க, கிளம்ஸ் எல்லாம் இல்லாமல் தோசை மாவிட இப்போ இது தனியாகவே இருக்குங்க பாருங்களேன். இப்போதான் இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணணும். பாருங்க, நான் கொஞ்சோண்டு சால்ட் தான் எடுத்திருக்கேன், இதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி இதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த உப்பு இதில் கரையணும். இப்போது இந்த சால்ட் இந்த மாவில் நல்லா டிசால்வ் ஆகிடுச்சு. இப்போது இதை நான் ஓரமாக எடுத்து வச்சுடுறேன். இப்போது நான் ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். இதில் என்ன போட போறீங்கன்னா, இந்த கிட்ட சொல்லியிருந்த கிரேட்டட் கோகோனட்டை இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் வீட்டில் சுகர் நிறைய சாப்பிடுவீங்க, சில பேர் வீட்டில் கம்மியாக சாப்பிடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சர்க்கரையை தேங்காயில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். மேலே தோசை கல் வச்சுருக்கேன். இப்போது நான் வச்சுருந்த இந்த மாவை தோசை மாதிரி மெலிசாக நான் ஊற்ற போகிறேன். இப்போ நான் மாவை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அதில் ஊற்றுறேன். ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் நல்லா. பாருங்க, நல்லா மெலிசாக சுட்டிருக்கேன். தோசை மாதிரி இருக்குல்ல. நான் அதை பொறுமையாக திருப்பி போடுறேன். மிடில் இன்னும் வேகாதனால சரியாக எடுக்க முடியல. இப்போ நான் திருப்பிட்டேன். இப்போ நான் தேங்காய் துவைக்கிறேன். இப்போ நான் இதை ரோல் பண்ணிக்கிறேன். இப்போ நம்முடைய சுல்லை ரெடி. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
சூப்பராக இருக்கு. என்ஜாய் ஈட்டிங் சொல்லு. இந்த சொல்ல நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் செல் சிப்ளிங்ஸ்.